தண்ணி குடிச்சு வயிறு வேற வரைக்கும் இந்த வாரம் அனுப்பிடுங்க. வரும் ஃபோனில் வரும். இந்த மழை இந்த குளத்துகளால் வான்கதவுகளால் வந்த தண்ணிகளால் எங்களோட வீடுகள் முத்தாக சாண்டு இடிக்கிறதுக்கு கூட இன்றைக்கு இல்லாமல் இருக்கோம். நாங்கள் மிகவும் கடும் கஷ்டத்தில் இருக்கும்போது எங்களோட மீனவர் சங்கத்தால் மீனவர் தோணியெல்லாம் ஓடி முத்தாக எல்லாம் தாண்டு வீடு வளவெல்லாம் எங்களை தாண்டு நாங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கோம். இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் திங்கத்துக்கு உணவு இல்லாமல் இருக்கோம். மீனவர் பொருள் அத்தனை எங்களை அழிஞ்சி வலை தோணி எல்லாம் அழிஞ்சு இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம். இதுக்குரிய நஷ்டம் இந்த அரசாங்கம் தருமாறு மிகவும் தாழ்மையுடன் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். 12 மணி பாரம் வீட்டுக்கு கடமை என்ன ரொம்ப